வணக்கம், வெல்கம் டு VKR என்டர்பிரைசஸ். இனி நம்ம கிட்ட இருக்கிற வாஷிங் மிஷினோட டீடைல்ஸ் அண்ட் ப்ரைஸ் பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா காட்ரேஜ் 7 kg டாப் லோடு, டாப் எண்ட் மாடலு, 5 ஸ்டாரு, பாக்ஸ் பீஸு, ஷீல்டு பேக்கு, ஹாட் வாட்டர் மாடல். உங்களுக்கு சுடு தண்ணி வேணும்னா இதிலே ப்ரொடியூஸ் பண்ணும். பேபிஸ் கிளாத்லாம் நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாஷிங் மிஷினோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 27,200 ரூபாய் போட்டாவது. ஆன்லைன் ஷோரூமில் 25,000 வருது. VKR என்டர்பிரைசஸோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19,000 கொடுத்துட்ருக்கோம். 7 kg 5 ஸ்டாரு டாப் எண்ட் மாடலு ஹாட் வாட்ரு 19,000 கொடுத்துட்ருக்கோம். 27,200 ரூபா வாஷிங் மிஷினை. எங்கேருந்து கால் பண்ணாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். 10 years வாரண்டியோடு இருக்குது.